Amen.
प्रभु तेरे साथ है, धन्य तू स्त्रियों में और धन्य तेरे घर का फल। हे संत मरियम, परमेश्वर की मां, प्रार्थना कर हम पापी के लिए और हमारे मरने के समय आमीन। ಈಗಲೂ ನಮ್ಮ ಮರಣದ ಸಮಯದಲ್ಲಿ ಪ್ರಾರ್ಥಿಸಿದರೆ ಆಮೆನ್.
ఆశీర్వదించబడినవారు మీరు ఫలములు యేసు ఆశీర్వదించబడినవారు పరిశుద్ధమైన వారసులు కాపాడుకుని వారు ఇప్పుడు ప్రార్థించండి ఆమేన్. கார் இன்னொரு கால் பார்த்து அவங்க உட்காருங்க. ஒயர் பட்டாயிக்கிறா அரிசி ஒயர் தான் பாஸ் ஆக்கிட்டு அது சொன்ன பரிவம் அதுதான் இருக்கிறது கரண்ட்
தந்தை மகன் தூய் ஆவியாரின் பெயராலே
மன்றாடுவோமாக. இறைவா, உம் மக்கள் ஞாபகமாக இந்த ஆரோக்கியங்களுடைய திருநாளை கொண்டாட அடியார்களுக்கும் இப்பொழியை ஆசீர்வதித்து புனிதப்படுத்துகிறோம். இப்பொழியை ஏற்றுக்கொள்கிறோமல்ல, இவர்களுடைய உள்ளங்களும் இதனோடு உயர்த்தப்படுவதாக. அவர்கள் இப்பொழியை ஆர்வோர் அனைவரும் தங்கள் ஆணாகிய இந்த ஆரோக்கியமானவை தங்களுடைய ஆர்வலாக நினைவு கொண்டு அமிர்தமாகி உமது உள்ளவர்கள் ஆராய்கிறார்கள். Thank you.